எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, களை வெட்டும் அல்லது களை எடுக்கும் இயந்திரம் வாங்க தான் போயிட்டுருக்கோம். இப்போத சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்கள் குறைவாக இருக்கிறதுனால நம்ம வந்து மிஷினை நம்பி தான் விவசாயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. பவர் வீடர் மிஷின் வந்து நம்ம எங்கே வாங்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயா அக்ரி எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிற கடையில் தாங்க நம்ம வாங்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கள்ளிமந்தயத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க, நியர் தாராபுரம் டு ஒட்டஞ்சத்திரம் ஹைவேல கள்ளிமந்தயம் அப்படிங்கிற லொக்கேஷனில் அந்த கடை இருக்குங்க. ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குங்க அந்த கடை. இவங்க வந்து விவசாயத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர், பவர் ஸ்ப்ரேயர், அடுத்து வந்து ஜேசிபிக்கு தேவையான உதிரி பாகங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோமதி, அக்ரிடெக், சிராச்சி, கிர்லோஸ்கர் இந்த வகையான கம்பெனி மிஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கடைக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கடைக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போங்க. அப்புறம் நம்ம வந்து பவர் வீடர் வாங்குறதையும் நான் காமிக்கிறேங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிராச்சி கம்பெனியோட மிஷினரிஸுங்க இதெல்லாமே. இந்த செகண்டாக இருக்க மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சிராச்சி கம்பெனியோட டீசல் என்ஜின் மிஷினுங்க. அடுத்து இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதே சிராச்சி கம்பெனியோடதுங்க. ஸ்டேரிங் டேப்பு நம்ம உட்காந்து ஓட்டிகிட்டு போகிற மாதிரிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ரோட்டாவேட்டர் வச்சுருக்காங்க, அதுவும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதை தவிர தட்டு வெட்டு மிஷின், அப்புறம் வந்து பவர் வீடர், மற்ற எல்லா மிஷினரிஸும் கொடுத்துட்ருக்காங்க. கடைக்கு ரைட் சைடில் என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்தாச்சுங்க. கடைக்கு லெஃப்ட் சைடில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தட்டு வெட்டுற மிஷினுங்க. இது வந்து பாக்ஸ் டேப்புங்க. அடுத்து ஜேசிபியோட பக்கெட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து கடையோட என்ட்ரன்ஸில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கு ஸ்ப்ரேயர் வச்சுருக்காங்க. இது எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்தோப்புகளில் அதிகமாக அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேக்கில் என்ன வச்சுருக்காங்கன்னா பவர் ஸ்ப்ரேயர் வச்சுருக்காங்க. இது வந்து பெட்ரோலில் ரன் ஆகுறதுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயரும் வச்சுருக்காங்க. இந்த மிஷின் தாங்க நம்ம இன்றைக்கி வாங்க போகிறோம். இவங்களோட லொக்கேஷன் மற்றும் இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வேணும்னா. கடைக்குள்ளே வந்தாச்சுங்க. நம்ம இன்றைக்கி இந்த மிஷின் தாங்க வாங்க போகிறோம். அக்ரிடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட மிஷினுங்க. இது எல்லாமே எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஹோல்சேலாக எல்லாமே இம்போர்ட் பண்ணி இங்கே கொண்டாந்து எல்லாமே அசம்பிள் பண்ணிக்கிறாங்க. agri.com அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குங்க. அக்ரிடெக் அப்படின்னு ஒரு கம்பெனியும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பவர் வீடர் மிஷின் வந்து எடுத்தாச்சுங்க. நம்ம அங்கே வந்து அப்பா வந்து பில் போட்டு அமௌண்ட் பே பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க அந்த பவர் வீடர் மிஷினு. இந்த பவர் வீடர் மிஷின் வந்து ஒரு மல்டி பர்பஸ் மிஷின் அப்படின்னு சொல்லலாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து களை எடுக்கிறதுக்கும் பயன்படுதுங்க. அப்புறம் வந்து மரத்தை சுற்றியும் வந்து ரவுண்ட் எடுக்கிறதுக்கும் பயன்படுதுங்க. அடுத்து வந்து ஒரு 750 கிலோ வரைக்கும் நம்ம வந்து ஒரு வெயிட்டை வந்து கேரி பண்ணிட்டு போகலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபிக்கு தேவையான இன்ஜின் ஆயில் மற்றும் கீர் ஆயிலெலாம் வச்சுருக்காங்க. கூட கிரீஸ் மற்ற எல்லாம் அதுக்கு தேவையான அடிஷ்னல் ஐட்டமும் வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டடான ஐட்டம் தான் வாங்கி வச்சிட்ருக்காங்க. அடுத்து கடையில் ஸ்டோர் ரூமில் என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போங்க. எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயருக்கு தேவையான 3 நாசில், 4 நாசில், சிங்கிள் நாசில் எல்லாமே வச்சுருக்காங்க. அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான நீடில்ஸும் வச்சுருக்காங்கங்க. கடை இப்போ தான் ஆரம்பித்து ஒரு 2 months ஆச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் அண்ட் பவர் ஸ்ப்ரேயர் வச்சுருக்காங்கங்க. இது ரெண்டுமே வந்து என்ன கம்பெனின்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிடெக்கோட தாங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் வந்து ஸ்டோரேஜ் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா 16 லிட்டருங்க. நீங்கள் ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா 35 to 40 டேங்க் வரைக்கும் அடிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடர் மிஷினுக்கு தேவையான பிளைட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பிளைட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜே டைப் பிளைட்ஸ் இருக்குது, எல் டைப் பிளைட்ஸ் இருக்குங்க.
இந்த ஜே டைப் வந்து என்னென்னா லைஃப் அதிகமாக வருங்க. எல் டைப் வந்து லைஃப் கம்மியாக இருக்குங்க. இது ஹேண்ட் பம்ப் இருக்குங்க. இந்த பூச்செடிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டருங்க. கடைக்கு போயிட்டுங்க நான் பவர் ட்ரைவிங் மிஷின் எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் பேசிவிட்டு ரேட்லாம் பேசிவிட்டு நான் அந்த மிஷினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கடையில் கேட்டங்காட்டி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்தில் ஒருத்தவங்க விவசாயி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நீங்கள் அவங்கள போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்ட வரைக்கும் என்ன சொன்னார்னா, பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு, மற்ற மிஷினை கம்பேர் பண்ணையில் இது வந்து புல்லிங் பவர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் வைடர் மிஷின் நம்ம தோட்டத்துக்கு கிட்ட வந்தாச்சுங்க. நம்ம அப்பா தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. மற்ற கம்பெனி மிஷினை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இதில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 HP இன்ஜின் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் வந்து 7.5 HP இன்ஜின் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நான் அந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பவர் வைடர் மிஷினோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. செல்வா வ்ளாக்ஸ் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. ரிமைனிங் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.